ஹலோ வெல்கம் பேக் கைஸ். இன்னொரு வீடியோ சந்திக்க ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இங்கே ஜப்பான்லேயே ஒரு டாலஸ்ட் ஃபால்ஸ் போக போகிறோம். ஸோ அதை பார்க்க தான் கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ 4 பேர் கிளம்பிட்டு இருக்கோம். இந்த நச்சி ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ஒசாக்காலேருந்து ஒரு 250 கிலோமீட்டர் தள்ளி ஒரு வில்லேஜில் இருக்குது. இப்போ நாங்கள் வக்காயமாலேருந்து ட்ராவல் பண்ணிருக்கோம். இங்கே இருக்கிற லோக்கல் ட்ரெயினோட ப்ரியாரிட்டி சீட்லாம் வந்து இப்படி தான் இருக்கும். அதுக்குன்னே தனியாக டிசைன் பண்ண மாதிரி இருக்கும். இந்த லோக்கல் ட்ரெயினோட சீட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல குசைன் சீட்டு மாதிரி இருக்குது. அதே மாதிரி புல்லட் ட்ரெயின்லேயும் வந்து இந்த அளவுக்கே தான் இருக்கும். இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு சைஷூன் 18ங்கிற சீசனல் டிக்கெட் வாங்கியிருக்கோம். இந்த டிக்கெட்டு ஒருத்தரே வந்து 5 நாள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டிக்கெட்டை வச்சு 5 பேர் யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 12,050 வருது. இது வந்து ஜப்பானில் 3 சீசன் மட்டும் தான் சேல் பண்ணுவாங்க. இங்கே வக்காயமால ஸ்டார்ட் பண்ணி நச்சி ஃபால்ஸ் போகிற வரைக்குமே வந்து நம்ம கடலை பார்த்துக்கிட்டே தான் போவோம். ஏன்னா ட்ராக் பார்த்தீங்கன்னா வந்து கடல் ஓரமாக தான் இருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்து இப்படியே தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் அதை பார்த்த உடனே வந்து வேறு ஏதாவது விலங்கினமாக இருக்கும் இல்லை வேறு ஏதாவது பொருளாக இருக்குன்னு நினச்சோம். ஆனால் வந்து நிறைய மனுஷங்க தான் குளிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்க இந்த வழித்தடம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பெஷல் வேன்னு சொல்லலாம். நான் ஏன் ஸ்பெஷல்னு சொல்கிறேன்னா, ஒரு சைடு ஃபுல்லாக வந்து கடல், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வந்து ஃபாரஸ்ட்டு, அடர்ந்த காடு. இந்த ரெண்டுக்கும் நடுவில் தான் இந்த ட்ரெயின் ட்ராக் இருக்குது. அதனால தான் வந்து நான் இதை ஸ்பெஷல் வேன்னு சொல்கிறேன். இந்த நச்சி ஃபால்ஸ் போகிறதுக்கு வந்து மொத்தம் நம்ம 2 ட்ரெயினில் ட்ராவல் பண்ணோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாப்பில் இறங்கி இன்னொரு ட்ரெயின் சேஞ்ச் பண்ணோம். கொஞ்சம் டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டையும் முடிச்சிடலான்ட்டு இருக்கோம். எஸ், இங்கே 7-1 வந்துட்டோம். 7-1 வந்துட்டு ஃபுட்டு இப்போ சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். வாங்கிட்டு நெக்ஸ்ட் ட்ரெயினுக்கு போகிறோம். அப்போ இன்னொரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இதை முடிச்சுட்டு ட்ரெயினுக்கு போயிடும். இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறப்பெல்லாம் வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் டைம் இருக்காது. இந்த மாதிரி கன்வீனியன்ஸ் ஸ்டோர் போனோமா, ஏதாவது வாங்கினோமா, ஸ்டேஷன்லேயோ இல்லை கிடைக்கிற டைம்லேயோ சாப்பிட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஒரு பேசிக் ஜாப்பனீஸ் கூட தெரியாமல் வந்தோம்னா இங்கே நம்ம ரொம்ப கஷ்டப்படணும். அதை நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கணுன்னு தான் இந்த கிளிப்பை நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். நம்ம டிக்கெட் எடுத்து ட்ராவல் பண்ணால் தான் வந்து அந்த மிஷினில் நம்ம ஸ்கேன் பண்ணிட்டு போகணும். இப்போ நம்ம கிட்ட சீசன் பாஸ் தான். ஸோ இந்த ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட அந்த சீசன் பாஸை காட்டிட்டு எத்தனை பேருன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ட்ராவல் பண்ண போகிற ட்ரெயின் இதுதான். இதுவும் வந்து லோக்கல் ட்ரெயினில் தான். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சுனாமி எவாக்குவேஷன் சப்ளைஸ்ன்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம ட்ராவல் பண்ணுறது கடல் ஓரத்துலேயே. ஸோ எமர்ஜென்சிக்கு நம்ம இதெல்லாம் வந்து பார்த்து வச்சுக்கணும். எங்கெங்கே என்னென்ன எமர்ஜென்சி பொருள்லாம் இருக்குது, எப்படி யூஸ் பண்ணணும்னு நம்ம பார்த்துக்கிட்டால் ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ண முடியும். இங்கே வில்லேஜில் இருக்கிற லோக்கல் ரயில்வே ஸ்டேஷன் எக்ஸிட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் மிஷின் இருக்காது. அதுக்கு பதிலாக இங்கே இருக்கிற ட்ரெயினில் ஒவ்வொரு டோருக்கும் கிட்டே வந்து டிக்கெட் மிஷின் வச்சுருக்காங்க. அதே மாதிரி டாய்லெட் வந்து அட்டாச்சாக இருக்குது. ஏன்னா வந்து ஒவ்வொரு ஸ்டாப்புக்கு இன்னொரு ஸ்டாப் வந்து ரொம்ப தூரம் இருக்கிறனால டாய்லெட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து 2 கம்பார்ட்மெண்ட் தான், ஃப்ரண்ட் ஒன்று பேக் ஒன்று. ஸோ லோக்கலில் இப்படி தான் இருக்கும். ஆல்ரெடி 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டோம். இன்னும் 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணோம். ஸோ சீட் ஆளுக்கு ஒரு 2 பிடிச்சி தூங்க ஆரம்பிச்சிட்டாங்கலாம். இங்கே இருக்கிற கடல் தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து நல்ல கிளியர் ப்ளூ கலர்லேயே இருக்குது. அதே மாதிரி ராக்ஸும் நிறைய இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. ரிட்டர்ன் வரப்போ டைம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு இடத்துல இறங்கலான் இருக்கும். அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான இடம். அதாவது வால்கனோ எரப்ஷனல், எரிமலையோட குழம்புனால உருவான ராக்ஸ் வந்து இருக்கிற இடம். அது கண்டிப்பாக இப்போ நம்ம கேமராவில் பட்டுச்சுன்னா அதை நான் காட்டுறேன். எஸ், இதுதான் நான் சொன்ன இடம். இது வால்கனோ எரப்ஷனால உருவான ராக்ஸா வந்து இவ்வளவும் இங்கே இருக்குது. கண்டிப்பாக நமக்கு ரிட்டர்ன் வர்றப்ப டைம் இருந்தால் இங்கே இறங்கி நான் இந்த இடத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம கண்டிப்பாக இறங்கினோம்னா நெக்ஸ்ட் வீடியோ வந்து இந்த பிளேஸாக தான் இருக்கும். என்னடா புதுசாக ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? என் பேர் அரவிந்த். நான் வந்து சிவசங்கரோட ஃப்ரெண்டு. நான் வந்து இங்கே வக்காயமா YMCA ஜாப்பனீஸ் லாங்குவேஜ் ஸ்கூலில் இங்கேயே ஜாப்பனீஸ் படிச்சுட்டு இங்கேயே இப்போ வக்காயமாவிலே வந்து நான் டிசைன் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து அங்கே ஒசாக்காலேருந்து இங்கே ட்ராவல் பண்ண வந்திருக்காங்க. ஸோ அவங்கள நான் கைட் பண்ணி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அந்த இடம் என்னென்னா
நச்சி ஃபால்ஸ், அதாவது ஜப்பான்லேயே வந்து டாலஸ்ட் ஃபால்ஸ் இருக்கிற இடம். வாங்க எங்களோட சேர்ந்து ஒன்றா ட்ராவல் பண்ணலாம். கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு ஸ்டாப்புன்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு ஸ்டாப்போ 2 ஸ்டாப்போ போனால் நம்ம டெஸ்டினேஷன். கிமிதராலேருந்து நம்ம எங்கே வந்தோம்? கீத்தனாபே வந்தோம். கீத்தனாபேல 1 hour வெயிட் பண்ணோம். அங்கேருந்து அப்படியே வந்தோம்னா 4 மணி நேரம் ட்ராவல் பண்ணி நச்சி. இப்போ தென்னால இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டாப்ஸ் நச்சி. இறங்குறப்ப நம்ம கிட்ட டிக்கெட் இருந்தால் அந்த பாக்ஸில் போட்டுடணும். இல்லை ஐசி கார்டு இருக்குன்னா வந்து ஸ்கேன் பண்ணிட்டு போகலாம். இப்போ நம்ம வந்து சீசன் பாஸ் தான் வச்சுருக்கோம். ஸோ அவர்கிட்ட காட்டிட்டு எத்தனை பேருன்ட்டு சொல்லிவிட்டு நம்ம இறங்கி போயிட்டே இருக்கலாம். இப்போ கடைசியாக வந்து நச்சி ஸ்டேஷன் வந்துட்டோம். இங்கேருந்து பஸ் ஏறி நம்ம மேலே போகணும். அங்கே தான் வந்து ஃபால்ஸ் இருக்குது. அதுக்கு ஒரு 1/2 hour ட்ராவல் பண்ணோம். அந்த பஸ்ஸுக்கு இன்னொரு 3 நிமிஷம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து வக்காயமாலேருந்து தான் ஏறணும். வக்காயமாலேருந்து கீத்தனாபேன்னு ஒரு ஸ்டேஷன் வந்தோம். அங்கே வந்து ஒரு 1.25-2 மணி நேரம் ட்ராவல் பண்ணோம். அங்கே ஒரு 1 hour வந்து அடுத்த ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அங்கே இறங்கிட்டு 7-Eleven போயிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் ட்ரெயின் வந்து ஒரு 11 மணிக்காக நம்ம வேணால் நினைக்கிறேன். 140 நிமிஷம், ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணி இப்போ இங்கே வந்திருக்கோம். எல்லாமே வந்து லோக்கல் ட்ரெயினில் தான் வந்தோம். ஏன் லோக்கல் ட்ரெயின்னா வந்து சைஷூன் 18 ஒரு டிக்கெட் இருக்குது. ஸோ அது வந்து சீசன் டிக்கெட்டு. ஸோ அந்த சீசன் டிக்கெட் எடுத்துட்டோம்னா 5 நாள் வந்து லோக்கல் ட்ரெயினில் வந்து எங்கே வேணால் சுற்றிக்கலாம். ஜேஆர் ட்ரெயின் அப்புறம் லோக்கல் ட்ரெயினில் வந்து சுற்றிக்கலாம். ஸோ அந்த டிக்கெட் தான் நாங்கள் வாங்கி அதை 4 பேர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை யூஸ் பண்ணி வந்ததுனால தான் ரொம்ப சீப்பாக முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ வந்து பஸ் வந்துருச்சு. நம்ம பஸ் ஏறுவோம் போய். ஸோ இந்த பஸ் தான் நாங்கள் இப்போ ஏற போகிறோம். வந்து ஏறிட்டோம். இந்த பஸ்ஸை மிஸ் பண்ணுவோம் தான் நினச்சோம். ஆனால் கடைசி நேரத்தில் வந்து எப்படியும் வந்து ஏறிட்டோம். ஸோ இப்போ வந்து மேலே ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு 30 minutes ட்ராவலு. ஃபுல்லாக வந்து வளைஞ்சு போகுன்றாங்க. ஹேர் பின் பெண்டெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வியூஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இங்கே இறங்கணும். அதுக்காக இந்த பட்டன் அழுத்திட்டோம். ஸ்டாப் ரெக்வஸ்டாக வந்துருச்சு. ஸோ ஃபால்ஸ் இங்கேருந்து தெரியுதான்னு பாருங்கள். தென் சைடு தான் இந்த இடத்துல மறைச்சிச்சு. ஓகே, நம்ம அந்த சைடு திரும்பணும்னு பார்ப்போம். ஸோ இங்கேருந்து தெரியுது பாருங்கள். வேறு லெவல் ஃபால்ஸ். இங்கே ஜப்பான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிவிட்டு அந்த ட்ராவல் பண்ணதுக்குண்டான டிக்கெட் ஃபேர் வந்து எப்படி பே பண்ணணும்னா இந்த மிஷினில் தான் பே பண்ணணும். பஸ்ஸில் நம்ம ஏறுறப்போ ஒரு ஷீட் எடுத்துக்குவோம். இப்போ அந்த சீட்டு போடுறாங்களா அந்த சீட்டு தான். ஸோ அந்த சீட்டை நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம காயின்ஸையும் போடணும். ஒருவேளை நம்மக்கிட்ட காயின் சில்லறை இல்லை அப்படின்னா வந்து இங்கேயே வந்து சேஞ்சும் வாங்கிக்கலாம். அதுக்குன்னு ஒரு மிஷின் இருக்குது. ஸோ அதில் நம்ம 1000 எண்ணை வந்து அதில் இன்சர்ட் பண்ணோம்னா வந்து நிறைய சில்லறை கிடைக்கும். ஸோ அந்த சில்லறையை நம்ம எடுத்து அந்த டிக்கெட்டையும் போட்டு அந்த காயின்ஸையும் போட்டு நம்ம டிக்கெட் ஃபேரை பே பண்ணிவிட்டு நம்ம இறங்கிக்கலாம். இங்கே இருக்கிற ஜப்பான் பஸ்ஸில் வந்து இப்படி தான் நடக்கும். 2 பேரும் ஒட்டுக்கா கொடுத்துருங்களேன். போட்டுங்க அப்படியே. அட்லாஸ்ட் ஒரு 4-4.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி கடைசியாக இந்த நச்சி மவுண்டைன் வந்துட்டோம். ஸோ இதுதான் வந்து அந்த நச்சி ஃபால். அது முன்னாடியே நம்ம பார்த்துருப்போம் வர வழியில். ஸோ இதுக்கு முன்னாடியே 2 டெம்பிள் இருக்குது பாருங்கள். அதோட பேர் வந்து இங்கே போட்டிருக்கு. ஸோ குமானோ நச்சி தாய்ஷா, அப்புறம் நச்சிசான் சைகாந்தோஜி டெம்பிள். ஸோ அந்த 2 டெம்பிள் தான் வந்து இங்கே 2 இருக்குது. ஸோ இதுக்கு தான் ஃபஸ்ட்டு போக போகிறோம். அங்கேருந்து அந்த ஃபாலோட வியூ வந்து வேறு லெவலில் இருக்கும். மற்றது நிறைய சுற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த ஹிஸ்ட்ரியும் கொஞ்சம் பேசுவோம். வாங்க போவோம். இந்த 4.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்ததெல்லாம் வந்து பெரிய விஷயமாகவே தெரில. இந்த இவ்வளோ பெரிய ஸ்டெப்ஸை ஏறதுக்குள்ளே தான் போதும் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா வந்து இவ்வாறு ஏறுன்னு இங்கே போட்டுருக்கு பாருங்கள். ஸோ இங்கேருந்து இன்னும் மேலே போனால் அந்த டெம்பிள் 2 டெம்பிள் இருக்குது. 2004 வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் இங்கே போட்டிருக்காங்க. சரி, நம்ம இப்போ மேலே போவோம். திரும்பவும் மேலே ஏறணுமா? சுற்றியும் பார்த்தீங்கன்னா வந்து மலை தான். ஸோ நல்ல இயற்கை காற்று சூப்பராக வருது. ஸோ அங்கே தூரத்தில் ஒரு பகோடா தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் வந்து அந்த 3 story பகோடா. அதே மாதிரி ஃபால்ஸும் தெரியுது. நம்ம இன்னும் கிட்டேயே போய் பார்ப்போம். இங்கே நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது பாருங்கள்.
ஸோ அதில் இங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நாங்கள் ஃபோட்டோ எடுக்கணும் ட்ரை பண்ணுறோம். எடுத்துகிட்டு அது எப்படி வருதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ அந்த 3 ஸ்டோரி பக்கோடா தான் தேடிட்டு இருக்கோம். ஸோ இந்த சைடு போட்டிருக்கு 3 ஸ்டோரி பக்கோடா நச்சி வாட்டர் ஃபால். ஸோ இந்த சைடு போகணும். நம்ம பசங்களாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஸோ வந்துட்ட கிட்ட அந்த 3 ஸ்டோரி பக்கோடாவும் கண்ணுக்கு தெரியுது, வாட்டர் ஃபாலும் கண்ணுக்கு தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து குபேரர் சிலை இருக்காங்க. ஸோ இந்த குபேரர் பார்த்தீங்கன்னா ஹிந்துயிசம்லேயும் வழிபடுறாங்க, புத்திசம்லேயும் வழிபடுறாங்க. ஆனால் இது ஷின்தோ கோயில். ஷின்தோ கோயிலில் ஏன் புத்திஸ்ட் காடு இங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து இந்த ஷின்தோயிசம் புத்திசம் அந்த வேறுபாடெல்லாம் பார்க்குறதுல எல்லாமே வந்து ஒட்டுக்காக தான் பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் இந்த ஷின்தோ கோயிலையும் புத்திசம் காடு குபேரர் இங்கே இருக்காங்க. இந்த குபேரர் பார்த்தீங்கன்னா சைனாலையும் வழிபடுறாங்க, இந்தியாலையும் வழிபடுறாங்க, ஜப்பான்லேயும் வழிபடுறாங்க. ஸோ அவ்வளோ ஃபேமஸான கடவுள் தான் வந்து குபேரர். எஸ், கடைசியாக வந்து நச்சி வாட்டர் ஃபால் வந்துட்டோம். ஒரு 5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 30 நிமிஷம் நடந்து கடைசியாக தான் வந்திருக்கோம். ஸோ நீங்கள் இப்போ பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க, இதுதான் வந்து நச்சி வாட்டர் ஃபால். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா வந்து 133 மீட்டர் ஹைட்டு, 13 மீட்டர் வைடு. இது வந்து ஒன் ஆஃப் த டாலஸ்ட் வாட்டர் ஃபால் இன் ஜப்பான்னு சொல்கிறாங்க. ஏன் இது ஒன் ஆஃப் த டாலஸ்ட் வாட்டர் ஃபால்னால் இதை விட பெருசும் இருக்குது. அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப் வாட்டர் ஊற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து சிங்கிள் ட்ராப்பில் மேலேருந்து கீழே வரைக்கும் 133 மீட்டர் ஊற்றுது. ஸோ அதனால தான் இது ஒன் ஆஃப் த டாலஸ்ட் வாட்டர் ஃபால் இன் ஜப்பான்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து கிட்டே வந்து ஒரு ஷ்ரைனும் இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிற இந்த ஷ்ரைனோட பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா செய்கான் தோஜி. இந்த ஷ்ரைனை வந்து சிம்பிளாக என்ன சொல்கிறாங்கன்னா 3 ஸ்டோரி பகோடான்னு சொல்கிறாங்க. ஸோ 3 ஸ்டோரி இருக்கிறனால இது 3 ஸ்டோரி பகோடான்னு சிம்பிளாக சொல்லிடுறாங்க. இந்த 3 ஸ்டோரி பகோடாவை பில்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ராகியோ ஷோனின் அப்படிங்கிற ஒரு இந்திய துறவி, இந்தியாவிலேருந்து வந்த ஒரு புத்த துறவி. ஸோ அவர் தான் வந்து இந்த 3 ஸ்டோரி பகோடா பில்ட் பண்ணியிருக்காரு. எதுக்காகனா ஃபஸ்ட்டு அவர் வந்து ஒரு ரிவரை தேடி வந்திருக்காரு. ஸோ அந்த ரிவரை தேடி வந்த இடத்துல தான் வந்து இந்த வாட்டர் ஃபாலை கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ இந்த வாட்டர் ஃபாலை கண்டுபிடிச்ச உடனே கிட்டே ஒரு ஷ்ரைனை பில்ட் பண்ணும் அப்படின்னு தான் இந்த செய்கான் தோஜியை பில்ட் பண்ணியிருக்காரு. இதை எப்போ பில்ட் பண்ணியிருக்காங்கன்னா AD 300 to 400 அந்த காலகட்டத்தில் தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஜப்பானில் இருந்த புத்த துறவிகள், எம்பரர்ஸ் எல்லாருமே இந்த வாட்டர் ஃபாலுக்கு கீழே அந்த புத்திசம் பற்றி நிறைய லேர்ன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதை மக்களுக்கும் வந்து கொண்டு போய் சேர்த்தாங்க. ஸோ அதனால தான் வந்து இது ஷின்தோயிசம்லையும் புத்திசம்லையும் வந்து ஒரு நல்ல பிளேஸாக பார்க்குறாங்க. ஷின்தோயிசமில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபாலை ஒரு கடவுளாகவே வணங்குறாங்க. ஸோ இது வந்து ஷின்தோயிசம் புத்திசம் ரெண்டுக்கும் சேர்ந்த ஒரு இடமாவே பார்க்குறாங்க. என்ட்ரிக்கு 300ன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு இப்போ உள்ளே போய் மேலேருந்து பார்க்குறதுக்கு டைமும் இல்லை. ஸோ அதனால் நாங்கள் வந்து அப்படியே கிளம்ப போகிறோம். இங்கேருந்து ஃபால்ஸ் பாருங்கள் எந்த லெவலில் இருக்குன்ட்டு, வேறு லெவலில். எஸ், இந்த நச்சி ஃபால்ஸோட ஃப்ளாக் ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸ் போய் டிஃப்ரெண்ட்டாக வீடியோ கொடுத்துருக்கேன். அதுவும் நம்ம இந்தியன் தான் வந்து இது ஃபோன் பண்ணியிருக்காருன்னா வந்து அது நமக்கெல்லாமே பெருமை. ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேஸை வந்து பார்த்தால எங்களுக்கும் பெருமை. அதை காட்டினதில் உங்களுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோஸ் வந்து இது மாதிரி வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு பிளேஸ் போயிட்டுருக்கோம். அதாவது கடல்லே வந்து நிறைய ராக்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி நம்ம வரப்போ வந்து நிறைய வியூஸ் காட்டியிருந்தோம். அதாவது ட்ரெயினில் வரப்பே வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ அந்த இடத்துல தான் போயிட்டுருக்கோம்.
கண்டிப்பாக அது வந்து நெக்ஸ்ட் வீடியோ வரும். அது போகிறோமா இல்லையாங்கிறது டவுட்டில் தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் மேலேருந்து கீழே வரப்போ வந்து நிறைய குழப்பமாயிடுச்சு. ஏன்னா வந்து நாங்கள் 2 பேர் அவசரமாக வந்து பஸ்ஸில் வந்துட்டு மீதி 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா மலையிலேருந்து இறங்கியே வந்திருக்காங்க. அதாவது மழை வரப்போ இறங்கியே வந்திருக்காங்க, ஓடி வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்ததுனால இப்போ நெக்ஸ்ட் பிளேஸ் போகிறோமா இல்லையாங்கிறது டவுட்டு தான். ஸோ நாங்கள் போனால் அது கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். யூடியூப் சேனல் பெயர் லைஃப் இன் ஜப்பான் இன் தமிழ். பேரு கேட்டாரே சும்மா அதிர்திரே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.